அனைவருக்கும் வர்ம வணக்கம். இந்த வீடியோ ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ண ஒரு வீடியோவாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வெதர் வந்து மழை பெய்யுது, வெயில் அடிக்குது. இந்த வெதர் சேஞ்சஸ்னால நிறைய பேத்துக்கு வந்து அடிக்கடிக்கு சளி பிடிக்குது, நெஞ்சு சளி, காஃப், அதாவது பெர்சிஸ்டன்ட் காஃப் சொல்லுவாங்களே, தொடர்ச்சியாக இரும்பல். எதுமோ ட்ரை பண்ணியிருப்பாங்க, எந்த ஒரு ஹோம் ரெமடியும் வேலை செய்யலைன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி இந்த அக்யூப்ரெஷர் பாயிண்ட், இந்த வர்ம புலியை கொடுத்து உங்களோட காஃப்க்கு ஒரு குட் பை சொல்லுங்கள். அதே சமயத்தில் ஒன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன் எந்த மாதிரி ஹோம் ரெமடி காஃப் வந்து கட்டுப்படுத்துன்னு சொல்லிவிட்டு. இப்போ நம்ம இந்த காஃபோட வர்ம புலியை எப்படி நம்ம லொக்கேட் பண்ணி ஸ்டிமுலேட் பண்ணுற மெத்தடை நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து உங்கள் 2 தம்மை யூஸ் பண்ணி, இதுதான் காலர் போனு. இந்த காலர் போன் கீழே பாருங்கள் ஒரு பள்ளம் இருக்குது. இந்த ரெண்டு பள்ளத்தில் வந்து உங்களோட தம் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் மசாஜ் பண்ணணும், கிளாக் வைஸ் அண்ட் ஆன்டி கிளாக் வைஸ் ஃபார் 1 to 2 minutes. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தொண்டை நேக் இருக்குல்ல, இங்கே வந்து இது வந்து ஆடம்ஸ் ஆப்பிள் சொல்லுவாங்க. இங்கே ஒரு பள்ளம் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து உங்களோட கட்டை விரலை யூஸ் பண்ணி கிளாக் வைஸ், இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா, ரொம்ப மெதுவாக செய்யுங்க. clockwise and anti-clockwise. அதே சமயத்தில் லெஃப்ட் ஒரு ரைட் டர்ன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து வயிறு சார்ந்த வர்ம புள்ளி. இங்கே உங்களோட 3 ஃபிங்கர்ஸ் வச்சு இப்படி மெல்லமாக செய்யுங்க. இது எல்லாமே சென்சிட்டிவான ஏரியானால கொஞ்சம் மெதுவாக செய்யுங்க. அதே சமயத்தில் கடைசியான பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 2 ஃபிங்கர்ஸ் வச்சு இந்த தொண்டைக்கிட்ட வந்து இந்த மாதிரி மசாஜ் கொடுங்க. இந்த புளியை வந்து காலையிலும் மாலையிலையும் கொடுங்க, ஃபேண்டாஸ்டிக் ரிசல்ட் கிடைக்கும். அதே சமயத்தில் மஞ்சள், ஒரு பிஞ்ச் மஞ்சள், சால்ட், கல் உப்பு போட்டு கொஞ்சம் வார்மான தண்ணியில் ககல் பண்ணிகிட்டே வாங்க. 3 வேளை ஒரு நாள் செஞ்சிங்கன்னா மாற்றங்கள் கண்டிப்பாக நீங்கள் பார்ப்பீங்க. நன்றி, வணக்கம்.